சத்தியமா நான் சொல்லுறேன்டி, ஓ பார்வால தூக்குதடி. பத்தியமா உன்னை பார்த்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் இருக்கா, என்ன நீய மாத்திப்பட்ட மனசில் இருக்கிற ஆசையதான் இருக்கா, நான் மேல காட்டிக்கிட்டேன். ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் என்ன மறந்து. படிக்க முடியல. நீங்க கிட்ட வாங்கி கொண்டு தந்தது. ஆனா நான் அன்னைக்கு இதை தூக்கி தூர வீசிட்டேன் மாமா. ஆனா நீங்க அதை பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கீங்க. என் மேல எவ்வளவு அன்பு இருந்தா நீங்க இதை இவ்வளவு நாளா பாதுகாத்து வச்சிருப்பீங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்காம நடந்துட்டேன் மாமா. சாரி மாமா, சாரி மாமா. எவ்வளவு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அன்னைக்கு செஞ்ச தப்ப உங்களால மன்னிக்க முடியாது மாமா. அவ்வளவு பெரிய முட்டாள்தனமான தப்ப பண்ணின மாமா. என்ன மன்னிச்சுக்குங்க மாமா, மன்னிச்சுக்குங்க மாமா. ஐயோ சந்தியா, நீ அழணும், கஷ்டப்படணும், சங்கடப்படணும்லாம் நான் உனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து தரல சந்தியா. நான் சம்பாதிச்சு ஆசையா பார்த்து உனக்காக வாங்கின ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் இது சந்தியா. நீ அந்த ட்ரெஸ்ஸை போடுவ, அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அந்த சிச்சுவேஷன்ல போட முடியல. சரி விடு. ஆனா நீ இப்ப என் பொண்டாட்டி, நான் ஆசையா வாங்கி கொடுத்த கிஃப்டை ஏத்துப்ப, அதை போடுவ தானே சந்தியா? உங்க ஆசைக்காக கண்டிப்பா நான் போடுவேன் மாமா. ஆனா இப்போ அது சின்னதா இருக்கும்ல. இந்த ட்ரெஸ்ல உன்னை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை சந்தியா. அப்பதான் பார்க்க முடியல. ப்ளீஸ் இப்போவாது போடேன். சின்னதா இருந்தா நான் கழட்டிடுறேன். சந்தியா, இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்த ட்ரெஸ்ஸா இருந்தாலும் நான் தான் கழட்ட போறேன். சாரியா இருந்தாலும் நான் தான் கழட்ட போறேன். இந்த ட்ரெஸ் இருந்தாலும் நான் தான் கழட்ட போறேன். இதுல என்ன இருக்கு? போய் மாத்திட்டு வா. போங்க மாமா. மாமா, எனக்கு ஒரு சின்ன டவுட். கேளு சந்தியா. அம்மா, இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி எவ்வளவு வருஷம் ஆகும்? ஆனா இதுவரை பத்திரமா வச்சிருக்கீங்க எனக்காக. நீங்க என்ன நம்பிக்கையில இத வச்சிருந்தீங்க மாமா? எந்த நம்பிக்கையில வச்சிருந்தேன்னா, உன் மேல வச்சிருந்த அசைக்க முடியாத அன்பு, காதல், அந்த நம்பிக்கையில தான் வச்சிருந்தேன். புரியல. பாரு சந்தியா, நான் உன்னை எப்ப பார்த்தேன்னா அப்பவே நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்துட்ட. எனக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அது உன் கூட தானே. நான் உன்னை பார்த்தப்பவே முடிவு பண்ணிட்டேன். உனக்கு என்ன சுத்தமா பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் சந்தியா. இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் அன்பையும் காதலையும் புரிஞ்சு நீ என்னை ஏத்துக்குவான்னு நான் நம்பிக்கையிலே இருந்தேன் சந்தியா. அப்போ நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் இப்போ நீயும் நானும் பக்கத்துல உட்காந்துருக்கோம். புரியுதா? இந்த பாரு சந்தியா, இதுவரை என் மனசுல உன்னை தவிர யாரையுமே நான் நினைச்சதே இல்லை. நான் உனக்கு மட்டும் நம்பிக்கையா இருந்தேன். இனியும் நான் உனக்கு மட்டும் நம்பிக்கையா இருப்பேன் சந்தியா. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நம்பிக்கையோட வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கையே நல்லா இருக்கும் சந்தியா. இனியும் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. நம்பிக்கையா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சந்தியா. புரியுதா? சரி, நீ போய் ட்ரெஸ்ஸை போட்டு வா. ஏய் சந்தியா, என்ன பண்ற? மாமா, என்ன மன்னிச்சுக்கிடுங்க மாமா. நீங்க என் மேல வச்சிருக்க அன்பு நம்பிக்கைக்கு நான் தகுதியே இல்லாதவ மாமா. என்ன மன்னிச்சிருங்க மாமா. ஏய் சந்தியா, எழுந்துரு சந்தியா.
இதனால பேசிக்கலாம். நீ இப்படி இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சந்தியா, எழுந்துரு. இல்ல மாமா, இல்ல, நான் உங்க கூட வாழ்றதுக்கு தகுதி இல்லை மாமா. எனக்கு தகுதியே கிடையாது மாமா. நான் உங்களுக்கு பெரிய பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன் மாமா. மன்னிக்க முடியாத பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன் மாமா. என்ன மன்னிச்சிருங்க மாமா. என்ன மன்னிப்பீங்களா மாமா? மாமா, நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் மாமா. அந்த தப்பை மறைச்சி உங்க கூட நான் சந்தோஷமா வாழ்ந்தா அது நீங்க என் மேல வச்சிருக்க அன்புக்கு நான் செய்யற துரோகமாயிரும் மாமா. என்னால அதை மறைச்சிட்டு உங்க கூட சந்தோஷமா வாழ முடியாது மாமா. நீங்க என்னை ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிட்டாலும் சரி, என் வாழ்க்கையில நடந்தது நான் உங்ககிட்ட சொல்லிதான் மாமா ஆகணும். சந்தியா, நீ என்ன சொல்ல வர? ஆமா மாமா, நீங்க எனக்கு உண்மையா அந்த மாதிரி, நான் உங்களுக்கு உண்மையே இல்லை மாமா. நான் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சேன் மாமா. அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான் மாமா. நான் அதுக்கப்புறம் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவே சம்மதிச்சேன் மாமா. நான் உங்களுக்கு பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன் மாமா. துரோகம் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு உண்மையானவளே இல்லை மாமா. நீங்க எவ்வளவு நல்லவர் தெரியுமா மாமா? நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க கூட வாழ்றதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை மாமா. நான் உண்மையானவளே இல்லை மாமா. மாமா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன் மாமா. நீங்க எனக்கு எந்த தண்டனை தந்தாலும் அதை நான் ஏத்துக்க தயாரா தான் இருக்கேன் மாமா. என்னை மட்டும் மன்னிச்சிருங்க மாமா. சந்தியா, அது வந்து மாமா, ப்ளீஸ் மாமா, அது யாருன்னு மட்டும் கேட்காதீங்க. அதை நான் சொல்லவும் விரும்பல. ஆனா நான் உங்ககிட்ட மறைச்சி உங்களுக்கு துரோகம் பண்ண மட்டும் என்ன தப்பா நினைச்சிடாதங்க மாமா. நான் உங்ககிட்ட சொல்லணும் தான் பல நேரம் நினைச்சேன். ஆனா அதுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல மாமா. நீங்க எந்த தண்டனை தந்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன் மாமா. உங்க கூட வாழ்றதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு எனக்கே தெரியும் மாமா. என் கூட வாழ உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா கூட பரவாயில்ல மாமா. நீங்க என்ன வேண்டான்னு சொன்னா கூட நான் உங்க வாழ்க்கையை விட்டு போயிடுறேன் மாமா. உங்களுக்கு என் மேல தப்பான என்ன மட்டும் வந்துடக்கூடாது மாமா, ப்ளீஸ் மாமா. ஆனா ஒண்ணு மாமா, எனக்கு அப்போ தப்பான என்ன இருந்துச்சு. ஆனா உங்களை நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சனோ அன்னைக்கு என் மனசுல வேற எதுவும் இல்லை மாமா. நீங்க மட்டும்தான் மாமா இருக்கீங்க. ஆனா அது உங்களுக்கு தெரியுமா இல்லை நான் போய் சொல்றேன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா என் மனசு ஃபுல்லா இப்போ நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க மாமா. ஆனா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன் மாமா, ஏத்துக்குவேன். ஏ சந்தியா, இப்ப நீ என்ன தப்பு பண்ணிட்டுன்னு இவ்வளவு பதட்டமா பேசிட்டு இருக்க? மாமா, என்ன சொல்றீங்க? இந்த பாரு சந்தியா, எல்லார் வாழ்க்கையிலும் இந்த அஃபெக்ஷன்றது வரதான் செய்யும். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாதான் சந்தியா அது நம்பிக்கை துரோகம். அதை ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அதை உதறி தள்ளிட்டு நமக்கு கிடைச்ச வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு உண்மையா வாழ்ந்துட்டாலே அது 100% நம்பிக்கையான வாழ்க்கை தான் சந்தியா. அப்போ உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா? பாரு சந்தியா, என் மனசு ஃபுல்லா நீதான் இருந்த. நான் ஒண்ணுதான் காதலிச்சேன். சப்போஸ் நீ எனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோ, நான் வேற கல்யாணம் பண்ணிட்டேன். நான் உன்னையே நினைச்சிட்டு என்னை நம்பி வந்த பொண்ணுக்கு நான் துரோகம் பண்ண முடியாதுல. அதனால ஒன்னு தூக்கி எறிஞ்சிட்டு அந்த பொண்ணுக்கு நான் நம்பிக்கையானவனா வாழ ஆரம்பிச்சிருவேன் சந்தியா. இதுதான் உண்மை. இதுதான் உன் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு சந்தியா. எனக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா, எல்லாம் ஒண்ணு தானே. இதெல்லாம் பெருசா எடுத்துக்காது சந்தியா, விடு. மாமா, நீங்க எவ்வளவு பெருந்தன்மையா பேசுறீங்க. சரி சந்தியா, நான் ஏற்கனவே உனக்கு கஷ்டப்படுத்தின மாதிரி இருக்கு. மேலும் இந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லி உனக்கு கஷ்டப்படுத்த நான் விரும்பல. இன்னொரு நாள் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். நீ கொஞ்சம் ஃப்ரீ ஆகு. இல்ல, இந்த ட்ரெஸ்ஸை நான் போடணும்னு நீங்க எவ்வளவு நாள் ஆசையோடு இருந்திருக்கீங்க மாமா. இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டா எப்படி இருப்பேன்னு நீங்க நிறைய கனவுகள் கண்டிருப்பீங்க மாமா. உங்க ஆசை தான் இனி என் ஆசை மாமா. இதோ போட்டுட்டு வரேன். கண்மூடியும் உன்னை கண்டேன், கள்ளந்தனம் கற்று கொண்டேன், காதல்
சந்தியா, நீ இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க சந்தியா. நான் நினைச்சதோட நீ இன்னும் அழகா இருக்க. நல்லா இருக்கு. ஆனா ஆனா சின்னதா இருக்கு. உனக்கு நான் சின்ன வயசுல வாங்கினதுல அப்போ சின்னதா தான் இருக்கும். அப்படின்னா இது சின்னதா இருக்குல்ல, காலு தெரியுது. நான் வேணா லெக்கின்ஸ் போட்டு வரட்டா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீ இப்படியே அழகா தான் இருக்க சந்தியா. ஏன் சந்தியா வேலைக்கு போற? பிடிக்கலையா? அது அது வந்து எனக்கு வெக்கமா இருக்கு. நீ இப்படியே வேலைக்கு போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, நைட்டு ஃபுல்லா நீ ஓடுறதும் நான் பிடிக்கிறமா தான் இருக்கும். வேற எதுவும் நமக்குள்ள நடக்காதுன்னு நினைக்கிறேன். நான் எங்கேயே போகல. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே. பொன் கொண்டதுண்டு பெண் கொண்டதில்லை, அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை. ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஒத்துழைக்க ஒத்துக்கோ, பத்த வச்ச பத்திக்கோ, வாய் வடிச்ச பொட்டுக்காரி. விட வேண்டும் அச்சத்தை, தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாரை சேரை சொல்லுமடி மிச்சத்தை. ஒட்டகத்தை காற்று கொல்லுதடி புறச்செலுத்தாடி, இல்ல குடல் தாடி. மடி சாய வேண்டும், கம்பன் மதிகள் நீ சொல்ல வேண்டும், முட்டை கட்டி கொண்டு தூஞ்ச வேண்டும், முதல் விரல் தலை கோரிட வேண்டும், கையோடு இடம் காண வேண்டும், கண்ணீரில் குளிர்காய வேண்டும், முதட்டுக்கும் முதட்டுக்கும் தூர வேண்டும், உயிருக்குள் உயிர் சென்று சேர வேண்டும், தாயாய் சேராய் மாற வேண்டும். நல்ல கூடாம தலிச்சிருக்கு, ராக்கோடி ரெண்டு முடிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தலிச்சிருக்கு. ராக்கோடி ரெண்டு முடிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தலிச்சிருக்கு. சிறுமாப்பு போட்டு ஆடி
கேளு